அரைத்திட்டு பொடி பண்ணி மேருக்கேற்றி ஆறவிட்டு பனிரண்டு சாமன் தீயை போடு வரைத்திட்ட பதங்கமது இறுகியேறி வகையான பஞ்சபட்சி பாஷாணமாகும் நரைத்திட்டு போகாது மெழுகு பண்ணி கொண்டால் நவலோகமாயிரத்து கூடும்பாறு புரைத்திட்டு வீசமுடை பாலிலொன்னு பொலிவான சட்டை கக்கி வாழையாமே. ஆமென்ற பவளப்புற்று பாஷாணந்தான் அறையிறேன் யானறிந்த மட்டும் போமென்ற காளகந்தான் பலமும்பத்து புகழான வெள்ளை என்ற பாஷாணந்தான் காமென்ற பலம்பத்து கல்வத்திட்டு கனமாக வரைத்து நன்றாய் பொடியாய்ப்பண்ணி தேமென்ற ரண்டு பாலன் கெந்தியிட்டு சிறப்பாக காசிபென்ற மேருக்கேற்றே. ஏற்றியே வானுகையின் மேலே வைத்து இதமாக கமலம் போல் தீயை மூட்டு போற்றியே நால் சமம் கமலம் போலாட்டு புகழாக ஆறவிட்டு தண்ணீர் குத்து சாற்றியே குப்பியைத்தான் உடைத்து பார்த்தால் சாங்கமாய் பாஷாணம் புற்று போலாகு மாற்றியே இதை கட்டி வேதையோடில் அம்மம்மா வெகு தூரம் ஓடுங்கானே. காணப்பா கெவுரியுடவைப்பு கேளு கடிதான வெள்ளை என்ற பாஷாணந்தான் ஊனப்பா பலம்பத்து நிறுத்து கொண்டு உத்தமனே கெந்தகம் ரண்டரை பலந்தான் பூனப்பா பொடி பண்ணி மேருக்கேற்றி புகழான வாழுகையின் தீயை மூட்டு வீணப்பா கமலம் போல் நாலு சாமம் விடுபடவே எரித்திட்டு உடைத்து வாங்கே. வாங்கியே யுடைத்தாக்கால் அடுக்கு போல வகையான சிவப்பு மஞ்சள் போலிருக்கும் உங்கியே இதை கட்ட ஆறாலாகும் உத்தமனே வெடியுப்பு செந்நீராகும் தேங்கியே வெடியுப்பு செயநீர்கேளு சிறப்பான பெருங்கம்பி நாலாங்காய்ச்சல் பாங்கியே பலம்பத்து நிறுத்து கொண்டு பக்குவமாஞ்சாரமது காசெடைதானைந்தே. ஐஞ்சோடு கல்லுப்பு காசெடைதானைந்து அழகான பூநீரு காசுமைந்து நஞ்சோடு சீனமது காசுமைந்து நலமானவப்பிரேகம் காசுமைந்து பஞ்சோடு சீனமது காசுமைந்து பாங்கான சூடனது காசுமைந்தே. காசுதானைந்தாகும் வெண்காரம்பூரம் காணித்துக்குள் சமனாக கடல் நுரையை போடு மாசுதானிந்துப்பு அன்னபேதி மகத்தான சக்தி என்ற சாரத்தோடு தூசுதானிதுவெல்லாம் கல்வத்திட்டு துடியாக பொடி பண்ணி சொல்ல கேளு பூசுதான் பழம்புலிதான் பலமும்பத்து புகழான கொருக்காயின் பலமும்பத்தே. பத்தான ஏரலென்சதையினோடு பாங்கான பருங்கொன்றை பழத்தை கேளு வித்தான பலம்பத்து நிறுத்து போட்டு மேவியதோர் எலுமிச்சை பழச்சார் விட்டு முத்தாக இடித்துமிப்போ எழுகாய்ப்பண்ணி முயற்சியாய் பில்லை செய்து உலரப்போட்டு அத்தான பூப்புடத்தில் தைலம் வாங்கி அழகான முன்மருந்தில் விட்டாடே. ஆட்டியே ஏழு நாள் ரவியில் போடு அழகான அடிகணத்த கலசம் வாங்கி பூட்டியே கற்சுண்ணங் குழைத்து கொண்டு புகழான விரல் பருமம் கனமாய் பூசி தேட்டியே கல்வத்தினுள்ளும் பூசி சிறப்பான சில்லுக்கு நடுவே பூசி வாடியே கலயத்துள் மருந்தை வைத்து வகையாக சில்லிட்டு சீலை செய்யே. செய்த பின்பு நூறெருவிட்புடத்தை போடு திறமாக ஆறவிட்டு எடுத்து பாரு கைத பின்பு பொடி பண்ணி பீங்கானில் வைத்து கனமான பனியில் வைக்க செயநீராகும் மைத பின்பு இந்நீரில் வீரம்பூரம் மருவ நன்றாய் பொடி பண்ணி செயநீரிற்போடு எய்த பின்பு சரக்கான வருபத்துனாலு மிதமான செயநீரி தோய்த்து வாட்டே. வாட்டிய பின் சுருக்கிடவே மெழுகாய் போகும் வகையான கட்டினமா நீற்றினமுமாகும் பூட்டிய பின் செந்தூரங்களங்குமாகும் போக்கான சத்துவகை குளிகையாகும் நீட்டிய பின் நவலோகம் வேதையாகும் நிலை நிற்கும் காவிக்கும் புடத்துக்கே ஊட்டிய பின் செயநீரில் சுருக்காம் வேதை உற்பனமாம் காயசித்து கெவனமாமே. சீனமாமப்பிரேகம் காசுமைந்து சிறப்பான சூடனது காசுமைந்து பானமாம் பூரமது காசுமைந்து பகருகின்ற வெண்காரம் காசுமைந்து
ஊனமாம் வீரமது காசுமைந்து உற்பனமாம் சத்தி என்ற சாரமைந்து காணமாம் அன்னமென்ற பேதியைந்து கனமான கல்வத்திற்பொடியாய்ப்பண்ணே பண்ணியே வெடியுப்பு நீரை வார்த்து பாங்காக வரைத்திடுவாய் ஏழு நாள்தான் உன்னியே கலசத்திற் சுண்ணாம்பு பூசி உத்தமனே எதற்குள் வைத்து புடத்தை போடு நண்ணியேயார விட்டு பணியில் வைக்க நலமான வாரிதி போல் நலமுமாகும் கண்ணியே இந்நீரில் வீரம்பூரம் காசெட்டைதான் பொடித்திட்டு வைத்துக்கொள்ளே கொள்ளென்ற செயநீரால் பாஷாணங்கள் குறிப்பாக சுருக்கிடவே கட்டிப்போகும் அள்ளென்ற கல்லுப்பு மணி போலாடு மாச்சரிய நாகத்தையமுக்கிக் கொள்ளும் துள்ளென்ற சூதத்தை மாலையாக்கும் துடியான பூரத்தை சுண்ணம் பண்ணும் புள்ளென்ற லிங்கத்தை மெழுகு பண்ணும் போகத்திலே வெகு கோடியாடலாமே ஆடலாம் துருசென்ற செயநீராலே அப்பனே துருசதுவும் பலந்தான்பத்து சூடலாங் கெந்தகந்தான் பலந்தான் மூன்று சுடற்கொடியான் சூடனது பலமு மூன்று ஊட்டலாம் வீரமது பலந்தானொன்று உற்பனமாம் வெள்ளையது பலமு மூன்று நீட்டலாம் பூநீரு பாலமும் ஒன்று நிச்சயமாம் காரமது பலமும் ஒன்றே ஒன்றான சத்தியது காசுமைந்து உற்பனமான் தாளகமும் காசுமைந்து மன்றான சிலையதுவும் காசுமைந்து மாசற்ற சீனமது காசுமைந்து ஒன்றான அண்டநீர் காசுமைந்து கோழியுட வெண்மலமும் காசுமைந்து வென்றான சூதமது காசுமைந்து மெய்யான பூரமது காசுமைந்தே காசெட்டைதானைந்தாகும் வெள்வீரம் பூரம் கனத்ததொரு குருவண்டு ஐம்பத்தொன்று தூச்செட்டைதான் கல்வத்திற்பொடியாய்ப்பண்ணி துவளவரை ஏழு நாள் சாரநீரால் மாசெட்டைதான் நெல்லுப்போல் வில்லை பண்ணி வளமான கல்வத்திற் சுண்ணம் பூசி ஆசெட்டைதான் மருந்தையிட்டு சீலை செய்து வைம்பதெருவனைத்தும் எள்ள புடம்பலவாமே பலமதுதான் கெந்தகத்தை நிறுத்து போடு பாஷாண வெள்ளையது காசுமைந்து நிலமதுதான் இளமது காசுமைந்து நீச்சான வீரமது காசுமைந்து குலமதுதான் கல்லுப்பு காசுமைந்து கொடிதான காரமது காசுமைந்து நலமதுதான் சீனமது காசுமைந்து நற்கெவுரி மனோ சிலையும் காசுமைந்தே அஞ்சோடு வெங்காரமன்ன பேதி அழகான துத்தமொடு காசுமைந்து கஞ்சோடு இதுவெல்லாம் கல்வத்திட்டு கடிதான வெண்கருவும் இருக்கம்பாலும் நஞ்சோடு வார்த்தரைத்து குழம்பிக் கொண்டு நலமான தாம்பரத்தின் தகட்டிலப்பி மிஞ்சோடு கொடிவேலி வேரின் பட்டை மெலிவான அண்டோடும் சமனாய்ச்சேரே சேர்த்தல்லோ பொடியாக்கி எருக்கன்பாலும் சினத்த அடைவெண்கருவு மத்தித்து கொண்டு வார்த்தல்லோ எரைத்திடுவாய் நாலு சாமம் வளமான குகை பண்ணி தாம்பரத்தை வைத்து ஈர்த்தல்லோ மேல்மூடி சீலை செய்து இயல்பாக குழிவெட்டி முழங்கால் மட்டும் போர்த்தல்லோ புலிப்பாணி எருவடுக்கி புகழாக கெஜபுடமாய் போட்டு வாங்கே வாங்கியே மேல்கவசன் தள்ளி போட்டு வாசியர் முன்குழம்பில் பிச்சரிக் கொண்டு தேங்கியை முன்குகையில் வைத்து பூசி சிறப்பாக முன்போல புடத்தை போடு தாங்கியே இப்படிதான் மூன்று தரம்போடு தவளம்போல் குருவாகும் செம்புதானும் ஓங்கியே இக்குருவுக்கென்னவொப்பு உத்தமித்தாயொப்பென்று உரை செய்தேனே உரை செய்த குருவுக்கு எடை கெட்டைதான் சாரம் உத்தமனே பொடி செய்து கல்வத்திட்டு நிறை செய்த முன்னீரால் அரைத்து கட்டி நேர்பாக புடம் போட்டு பணியில் வைக்க கரை செய்த ஜெயநீராம் பூரம் வீரம் கனமாக பொடி செய்து நீரிற் போட்டு பறை செய்த ஜெயநீரை வார்த்து கொண்டு பாங்கான சூதத்தை அரைத்துருட்டே உருட்டியதைத்தான் வடமாய்கோர்த்து கொண்டு உத்தமனே ஐந்தெழுத்தும் எட்டெழுத்துமோது மருட்டியதையவர்கையில் காண்பிக்க வேண்டாம் மாஞானமன்மவித்தை யுற்றுப்பாறு சிருட்டியதை ஒழித்துவிட்டு மூலம்பாறு
சிவயோக பிரம்மனிஷ்டை தெளிந்து கண்டு திருட்டியமாய் மூலமென்ற மௌனம்பாறு தீர்க்கமுடன் சின்மயத்தை அறிந்து போற்றே. போற்றவே பொர்ரோட்டி வைப்பு கேளு புகழாக தாளமது மேறு பண்ணி மாற்றவே மண் சீலை பிளக்கச் செய்து மகத்தான சூதமது பலந்தானெட்டு ஏற்றவே ரெண்டு பலஞ்சுத்தி கெந்தி இயல்பான ஊட்டிலே இந்தகத்தையுருக்கி தோற்றவே சூதத்தை அதில் வைத்துக்கிண்டு துடிக்கின்ற சூதமது கறிப்போலாமே. சரியான சூதத்தில் வெடியுப்பு பலந்தான் கனமான தாளகமும் பலந்தான் போட்டு உரியான பொடி பண்ணி மேருவிலே போட்டு உத்தமனே குப்பிவாய்ச் சில்லிட்டு மூடி மரியான வாலுகையின் மேலே வைத்து வாம்பாக தீமூட்டி பன்னிரண்டு சாமம் தெரியான கெந்தகத்தில் எரிச்சல் கண்டால் சில்லதனை தள்ளிவிட்டு சீலாகை விட்டுக்கிண்டே. கிண்டையிலே அடியில் மருந்தில்லாவிட்டால் கெட்டியான பதமென்று தீயையாற்றி சண்டையிலே ஆறவிட்டு உருசாமந்தான் சாதகமாயிருப்பான குரட்டினாலே மண்டையிலே குப்பியைதான் வெளியே வாங்கி மகத்தான கண்ணீரை தெளித்து ஆற்றி பண்டையிலே இரும்பான கத்தி கொண்டு பக்குவமாய் மேலோடு பிரம்பாய் வாங்கே. வாங்கியதோர் தொட்டின்மேட் பொர்ரோட்டியாச்சு மருவியே மேலோடி பதங்கித்து நின்றால் ஓங்கியதோர் இரத்தமென்ற பாஷாணநாமம் உற்றடி நின்றதுவோ அஞ்சனமுமாச்சு இயங்கியதோர் நடுவில் நின்றால் கற்பரியுமாச்சு ஏககுனி முன் நிற்கில் சரக்கண்டமாச்சு தாங்கியதோர் இத்தனையும் ஆயிச்சொல்லச் சாதகமாய்ச் சித்தரெல்லாம் சமைத்திட்டாரே. சமைத்திட்ட சரக்குகளில் வேதை கோடி சாதகமாய் ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டு அமைத்திட்ட நூல்களிலே மறைப்பில்லாமல் அறியாத பசகட்கும் தெரியவென்று குமைத்திட்ட முத்துபோர் ஒரு கயிற்றில் கோர்த்தேன் கொடி கொம்பு கயிற்கொடி மரமொன்றே போல் இமைத்திட்ட பிள்ளைகளுக்கு கந்து சொன்னேன் ஏழாயிரம் பார்த்தவர்கள் என் போலாமே. ஆமின்னம் நாகத்தைச் சொல்ல கேளு ஆச்சரியம் நாகமது பலந்தான் பத்து ஓமின்னம் நாகத்தைத்தான் கடுக வாங்கி உயர்ந்தமயிர்கொன்ற இலை எரைத்து கொண்டு தாமின்னந்த கடுமேல் பொதிந்து மூடிச்சார்பாக புடம் போட்டு எடுத்து கொண்டு காமின்னம் இப்படியே பத்து விசை போட்டு கார்த்திகையின் கிழங்காலே பத்து விசை போடே. போடப்பா வெறுகினுட கிழங்கில் பத்து புளியரனை கிழங்குதனில் பத்து வீசை போடு நாடப்பா பின்பெடுத்து எண்ணெய் குத்தியுருக்கி நலமாக கிண்ணியை போல் வார்த்து கொண்டு ஊடப்பா நேர்வாளன் தைலம் வாங்கி யுத்தமனே சாரமது காசிந்து நீட்டப்பா துரிசியது காசிந்து நிலையான கல்லுப்பு காசஞ்சி அஞ்சான பூநீரு காசிந்து ஆதி என்ற கெவுரியது காசிந்து பிஞ்சான கெந்தகமும் காசிந்து பேசாத சிலையதுவும் காசிந்து மஞ்சான வீரமது காசுமைந்து மாசற்ற லிங்கமுந்தான் காசுமைந்து துஞ்சான தாளகமும் காசுமைந்து துடியான வெடியுப்பு காசுமைந்தே. காசுதானைந்தாகும் சீனமப்பா கலந்திந்த இடையெல்லா மறுபதாச்சு மாசுதான் சூதமதும் அறுபதாகும் வாகான கல்வத்திலிட்டு கொண்டு ஆசிதானேர்வான தைலத்தாலே ஐந்து நாளரைத்து நன்றாய் வில்லை கட்டி தூசுதான் நிழலுலர்த்தி அயத்தகடு குழழுத்தி துப்புரவாய் கிண்ணியைத்தான் பதித்திடாயே. பதித்திடவே எரைத்து நன்றாய் சீலை செய்து பாங்கான முன்னிசைத்த மெழுகினாலே நிதித்திட்டு இழுப்பை நெய்யால் விளக்கு வைத்து நேராக விளக்கெரிப்பாய் மூன்று நாள்தான் கொதித்திட்ட ரசமெல்லாம் பதங்கமேறும் கொள்கியந்த பதங்கத்தை கத்தி கொண்டு வாங்கி மிதித்து Thank you.
கரை திட்டு ஈட்டினுடைய ஆட்டினாலே பத்துயுகமாடியல்லோ கரை காணேனே. கரை காணா ரத்த சிங்கி பலந்தான்பத்து கலரிதற்குள் சூதமதுபலமும்பத்து உரை காணா கெந்தகமும் பலமும்பத்து உகந்து நின்ற வெடியுப்பு பலமுமைந்து பறை காணா தாளகமும் பலமுமொன்று பரிவான சிலையதுவும் பலமுமொன்று புரை காணா உரிசார் விட்டு யாட்டு பேரான நாள் மூன்று அரைத்திட்டாயே. மூன்று நாள ரைத்திட்டு பொடியாய் பண்ணி முயற்சியாய் காசி பென்ற மேருக்கேற்றி பூணுநாள் வாழுகையின் மேலேயாற்றி பொருந்தவே தீமூட்டு மூன்று நாள்தான் தோணுநாளாரவிட்டு உடைத்து வாங்கி புட்டியான ஏமமென்ற சிங்கியாச்சே வீணு நாள் போகாமல் வீசமிடையுண்ணு மேனியுமே தங்க நிறமாகும்பாரே. தங்க நிறமானாக்கால் மேனிதானும் சாவேது நோவேது கற்பாந்த காலம் மங்களமாம் பெண்மாய்கை தனையகற்றி பாழான புளிப்பை தள்ளிவிட்டு சங்கு நிறமாகவே பாலிலுண்ணு சாவென்றதது பொய்யா மூக்காந்தவரை நிற்கும் கொங்க நிறமாகவுந்தான் ஓகன் தன்னில் கொடுத்திடவே பதினாறு மாற்றுமாமே. புடம் போட்டு எடுத்துடனே குருவுமாகும் புகழாக நாளிலொன்று காரங்கூட்டி திடம் போட்டு கல்வத்திலிட்டு யாட்டி சீராக நாற்சாம மாட்டு மாட்டு தடம் போட்டு அண்டோட்டிலிட்டு மூட்டிச் சார்பாக புடம் போட்டு பணியில் வைக்க நடம் போட்ட யாரு போல் ஜெயநீராகும் நலமாக இந்நீரில் வீரம்போடே. வீரமிட்டால் சிவப்பாகும் ஜெயநீரப்பா வீறுபட்ட சூதமது மதையானையொக்கும் வாரமிட்ட புலிகையிலாடு போல அடர்ந்து போ ஜெயநீரை கண்டவுடனப்பா காரமிட்ட சூதத்தை கல்வத்திட்டு கடியதொரு ஜெயநீரால் மூன்று நாளாட்ட தூரமிட்ட வெண்ணெய் போலாகும்பாறு துட்டியான மத்தங்காய்க்குள் வைத்து வாட்டே. வாட்டியே ஏழு புடம் போட்டெடுத்து வரிசையாய் கரண்டிதனில் வெண்ணெய் குத்தியுருக்கி பூட்டியே எடுத்துப்பார் நாகத்துமீன் போல் புகழாக பளிச்சென்று மணியுமாகும் ஊட்டியே உபசரங்கள் நூற்றிரண்டு பத்து உத்தமனே பாஷாண மறுபத்து நாலு தீட்டியே லவணவகை இருபத்தைந்து திறமாக வாட்டினம் நவலோகத்தூட்டே. ஊட்டுமே சத்தெடுத்து விடுவித்தாக்கா லுத்தமனே சாரணைதான் ஒன்றேயாச்சு பூட்டிமே இப்படியே இருபத்தொன்று போக்கான சத்தெடுத்து கொடுத்து கக்கில் யாட்டுமே நிஜரூபமென்ற குளிக்கையாச்சு அண்ட முதல் பதங்களெல்லாம் நிமை குள்புக்கி சூட்டுமே நீ மீண்டு வருங்குளிக்கை வேதம் சுரூப சித்தும் கவன சித்தும் சுருக்கம்பாரே. சுருக்காக தாம்பரத்தின் சுண்ணம் கேளு சுளுகாமம் புளியிலை போல் தகடு வாங்கி முறுக்காக பலமெட்டு நிறுத்து கொண்டு முனையான பழச்சாற்றி ஊற வைத்து நறுக்காக கழுவியதை எடுத்து கொண்டு நாறுகின்ற செம்பினிய ஊட்டில் போக்கி அறுக்காக வெள்ளியன் சட்டியிலேயுருக்கி இதமாக நிமிழைதனை பொடியாய் பண்ணே. பண்ணியதோர் பொடிதானும் வங்கத்திலுருக்கு பரவியதோர் சமபாகம் நிறுத்து கொண்டு ஒன்னியதோர் வெடியுப்பு நிமிக்கு பாதி யுத்தமனே பொடியாக்கி வேறே வைத்து நன்னியதோர் வங்கம் நின்றுருக்கும்போது நலமாக ஒவ்வொன்றாய் மாறி மாறி கண்ணியதோர் வங்கத்தில் போட்டுக்கிண்டு கசகாமல் சுண்ணமதுவாகும்பாரே. சுண்ணமின்னமாவதற்கு வகையை கேளு துட்டியான வெண்கருவுமெருக்கம்பாலும் வண்ணமின்ன ரெண்டுமொன்றாய் கலக்கிக் கொண்டு வங்கத்தில் விட்டரைத்து வில்லை தட்டி தின்னமின்ன வகலிலிட்டு புடத்தை போடு தீர்க்கமா யாரிய பின் எடுத்து வாங்கி என்னமின்ன நாலுபலம் நிறுத்து கொண்டு இயலான சூதமது பலந்தானொன்றே. மாற்றான மிருதாறு சிங்கி வைக்க மானாக்கா சொல்லுகிறேன் மகிழ்வாய்க்கேளும் காற்றான காரியம்பலந்தான்பத்து கலரிதற்கும் நாளிலொன்று சரக்கெந்தியப்பா மூற்றான கெந்திக்கு பாதி வெடியுப்பு முயற்சியாய் பொடி பண்ணி வைத்து கொண்டு தேற்றான ஈயத்தை சட்டியிலேயுருக்கி சிறப்பாக பொடியிட்டு வருத்திடாயே.
வருத்திடவே பொடி போலே ஈசஞ்சாறு மாசற்ற பொடியெல்லாம் கலசத்திட்டு நிறுத்திடவே கலசத்தில் அரைவாசியிட்டு நேராத மேல் மூடி சீலை செய்து கருத்திடவே எடுப்பேற்றி பனிரண்டு சாமங்காலம் போவெறியிட்டு உடைத்து வாங்கி மறுத்திடவே பார்த்தாக்கால் கம்பி போலாம் மாசற்ற மிருதா சிங்கியாமே. ஆமப்பா பாஷாணம் 32 மப்பனே வைப்பதனை சொல்லி போட்டேன். உமப்பா சித்தர் சொன்ன நூலை போல ஒழித்து வைத்து சொல்லவில்லை. காமப்பா கருவெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நலமாக ஒவ்வொன்றாய் பார்த்து கண்டு சேமப்பா 7000 சிறப்பாக வெளியாக திறந்திட்டேனே. திறந்திட்ட சிவயோகி சித்தர் ஞானி சீராக பிழைக்கவென்று திருவூலத்துக்கொப்பாய் திறந்திட்டேன். சித்தருடன் வாது கொண்டு சிவயோகி பரமனிஷ்டை முனிகளுக்காய் திறந்திட்டேனாத்தா சொல்ல கேட்டு கேட்டு தேக்க சித்தியாகவென்று லோகத்தோர்கள் திறந்திட்டேன். தேவியுட பூசைக்காக சிவ சொத்தை வறுமை போலுண்டாயே. வறுமை போலுண்டுடுத்தி வாதம்பாறு மகாசிரி மாயத்தே எழுந்திடாதே. வறுமை போல் திரிந்து கொண்டு காயசித்தி பண்ணு மகத்தான ரிஷிகளை தொண்டு பண்ணு. வறுமை போல் திரிந்து கொள்ளு நாட்டிலுள்ள போக்கு மண்ணுயிருந்தன்னுயிராய் மனதிலுண்ணு. வறுமையாம் மலையிலுள்ள வதிசயத்தை பாரு மகாமூலி பாஷான வகையை தேடே. வகை கேளு பாஷாண பிறப்புதன்னை மைந்தனே. 32வது துகை கேளு மலைதோறும் உண்டு முண்டு கணங்களாய் திரியாதே. உட்புகுந்து பாரு நகை கேளு பாஷாண பேரு தன்னை நகையான கற்கடகங்கோளகமும் சூதம் மிகை கேளு மரிதாரங்கெந்தந்தானும் மிக்கான வக்ராந்த வீரந்தானே. தானென்ற முர்தமொடு சீர்பந்தங்கொட்டி சங்கசி பாஷான குதிரைப்ப கெவுரி பானென்ற பல்லாண்டு முகந்ததப்பா பரிவான சரக்காண்டம் இங்க பாஷாணம் தேனென்ற கால பாஷான மவுல் பாஷாணம் ஊனென்ற கல்லான பாஷாணத்தோடு தமனே கச்சால பாஷாணமாமே. ஆமென்ற வஞ்சன பாஷாணத்தோடு மப்பனே பாஷாணலே கசடுமாகும் தாமென்ற கார்முகியும் சிலாமாதம் பாஷாணம் கடிதான வெள்ளையோடு அப்ரக பாஷாணம் போமென்ற காந்த பாஷாணத்தோடு புகழான 32வது வானென்ற மலைதோறும் உண்டு உண்டு மகத்தான பெரியோரை வணங்கி கேளே. கேட்கையிலே ஆருடைய வர்க்கமெனில் கெடியான மூலவர்க்க காலாங்கினாத தாட்டையிலே காலாங்கி மைந்தன் போகர் சார்பான சீஷனென்று சொல்லிக்காட்டு வீட்கையிலே சந்தோஷித்தழைத்தேயுன்னை வேண்டிதோ. பாஷாண மூலிகையும் ஈவார் வாடகையிலே கடுசற்றும் வேட்டை நாய்போல் மாயத்தே உண்மையுள்ளவாதந்தானே. வாதந்தானெளிதென்று எண்ண வேண்டா மகத்தான சிவத்தினுட தெரிசனையொக்கும் நாதமென்ற சிலம்பொலியில் மேவப்பண்ணும் நாதாக்களருகிருந்து வார்த்தை சொல்லலாகும் கீதமுடு மூன்று லோகஞ்சஞ்சரிக்கலாகும் கெட்டியாங்காயமது உகாந்தவரை நிற்கும் மீதமென்ற சிங்கியைத்தான் செம்பு பண்ணு நிலவரமாய்ப்பதினாறு மாற்றுமாமே. சிங்கி என்ற செம்புக்கு தண்ணீர் மிட்டான் திறமான பழச்சாறு படிதான் வாங்கி அங்கி என்ற சிங்கியைத்தான் பொடி போட்பண்ணி அயச்சட்டிதனில் வைத்து சறுக்கு போடு மங்கி என்ற பொடி போல வறுத்து போடு. மாசற்ற தண்ணீர் மிட்டான் கிழங்கு வாங்கி தெங்கி என்ற பொற்பொடியாய்ச் சீவி வைத்து கெடியாக நிழலுலர்த்தி தைலம் வாங்கே. வாங்கி எந்த தைலத்தாலாட்டு மாட்டு மறவாமல் 3 நாளாகும் மட்டும் இங்கி எந்த வெங்காரங்கூட விட்டு இயல்பான மூசையிட்டு லையிலூது தாங்கியந்த மணிமணியாய் செம்புமாகும் தக்கரடெல்லாம் தைலத்தாட்டி தேங்கியந்த முன்போல 3 தரமூது சிவ சிவா சிங்கி என்ற செம்புமாச்சி. சிங்கி என்ற செம்பாலே சுண்ணங்கோடி திறமான செந்தூரங்களங்கு கோடி தங்கி என்ற செம்பெடுத்து
தங்கள் கூட்டிச் சார்பான தகடாக்கிச் சூதங்கெந்தி நங்கி என்ற சாரரை துத்த கட்டிற்பூசி நலமாக மூன்று புடம் போட்டெடுத்து திங்கி என்ற நவலோகம் நூற்றிக்கொன்றி திறமான மாற்றதுவும் வார்த்ததல்லோ வார்த்தல்லோ தினந்தினமும் ஊற வைத்து மண்டலந்தான் கடந்த பின்பு எடுத்து வாங்கி போர்த்தல்லோ அயமெல்லாம் தாராய்போகும் போக்கான மருந்தோடே சுரண்டி வாங்கி ஏர்த்தல்லோ சுண்ணாம்பு உப்பு நேரே இடித்தல்லோ மருந்துக்கு கவசங்கட்டி ஆர்த்தல்லோ புடம் போட்டு எடுத்து கொண்டு அதட்டியே குகையிலிட்டு உருக்கிட்டாயே உன்னென்ற பூனாகச்சத்து கேளு உத்தமனே செம்மண்ணில் பூனாகந்தான் கண்ணென்ற ரிஷபத்தின் சாணி தண்ணில் கலந்தெடுத்து பிச்சரி நன்றாய் தட்டி போட்டு கண்ணென்ற காய்ந்த பின்பு பாண்டத்திற் போட்டு மறவாமல் மேல்மூடி எரித்தெடுத்து கண்ணென்ற சாம்பிலைத்தான் காடிவிட்டு கரைத்து நலமான தெளிவையெல்லாம் மிருத்திட்டாயே இருத்துவிட்டு அடிவண்டலுற்று பார்த்தால் இதமாக பழிச்சென்று மின்னல் காணும் பருத்துவிட்ட சூதத்தை விட்டு தேக்க மாசற்ற செம்பெல்லாம் பிடித்து கொள்ளும் கருத்துவிட்ட காரத்தை இட்டுருக்க கண்விட்டாடியல்லோ செம்பாய் நிற்கும் அறுத்துவிட்ட குளிகைக்கு முந்தி முந்தி அப்பனே உருக்கையிலே இச்செம்புதாக்கே தாக்காட்டால் குளிகைக்கு தீபனமே இல்லை சார்பான சத்தெல்லாம் மூடகொள்ளாது தாக்காட்டால் கெவுனத்தில் சுருக்கோடாது தளித்த மின்னலிட்டியுடற்குள் கழித்து போகும் தாக்காட்டால் சந்திரனிற் குளிர்ச்சியாலே சங்கரிக்க ஒட்டாது குளிர்ச்சி காணும் தாக்காட்டால் அக்கினியிற் காந்தி காணும் தாக்கியல்லோ சாரணையில் ஆடினாரே ஆடினதோர் செம்புக்கு நாளிலொன்று அப்பனே தங்கமிட்டு தகடுதட்டி ஓடினதோ சூதமுடு சிலையுங்கெந்தி உயர்ந்து நின்ற தாளகமும் வீரன் சேர்த்து நாடினதோர் முளைப்பால் தான் வெட்டியாட்டி நலமான தகட்டின் மேற் பூசி பூசி பாடினதோர் மூன்று புடம் போட்டெடுத்து பாய்ச்சி நாலாயிரத்து கோடும்பாரே ஓடுமே படிகத்தின் சொல்வேனுத்தமனே வெகுபுலுக்கு ஓடும் வேதை பாடுமே படிகக்கள் பொடியாய் பண்ணி பண்பாகமாவாக்கி சேரைனாலு ஆடுமேயாவாரம் வேர்தனின் பட்டை அப்பனே மருதோன்றி வாக்கை மல்லி தேடுமே பூவரசு மருதுவன்னி சிறப்பான கிளிஞ்சியொடு நுணாவேர்தானே தானென்ற கருவேலும் வார்த்தங்கி பூவாம் சார்பானையின் பூரம் கருக்காயோபட்டை வானென்ற இவ்வரையின் பட்டை எல்லாம் வளமாக சமபாகம் நிறுத்து கொண்டு கோனென்ற உரலிலிட்டு இடித்து நைய கொட்டியே பாண்டத்தில் தண்ணீர் விட்டு பானென்ற எட்டிலொன்றாய் காய்ச்சி கொண்டு பக்குவமாய் வடித்திருத்து அயப்பாண்டத்தில் ஊற்றே ஊற்றிய பின் படிகாரன் சேரவொன்று ஒளியான கெந்தகந்தான் பலமும் நாலு சாற்றிய பின் பூநீரு பலமும் ரெண்டு மாசட்ட துரிசியது பலமும் நாலு சாற்றிய பின்பு நீரு பலமும் ரெண்டு சாரித்து யாதளையின் பாலினாலே ஏற்றிய பின் கியாழத்தில் கூடவிட்டு எளியாலம்பால் சேருகூடவாரே வார்க்கவே நல்லெண்ணெய் நாலு சேரை நலமாக காய்ச்சியெல்லாம் குழம்பாய் பண்ணி ஏற்கவே கலயத்தில் வார்த்து கட்டி இச்சையாம் படிகத்தின் மாவில் விட்டு தோற்கவே இறைத்து நார்ச்சாம மட்டும் நெல்லுப்போல் வில்லை பண்ணி சரவுலையில் வைத்து பார்க்கவே துருத்தியிட்டு இருபுறமூடு படிகமது செம்பாகும் பண்பாய் வாங்கே வாங்கியே செம்பெல்லாம் எடுத்து கொண்டு வளமான கரட்டெடுத்து தைலத்தாலாட்டி பாங்கியே முன்போல வைந்துதரமூதி பருவமாய் செம்பெல்லாம் எடுத்து கொண்டு ஓங்கியே குளிகைக்கு செம்பையிய ஓடுகிற கெவுனத்தி இருளெல்லாம் தீர்க்கும் தாங்கியே இச்செம்பை மதியிலிய சார்பாக பனிரெண்டு மாற்றுமாமே மாற்றான படிகத்தை போலேயப்பா வளமான தங்கத்தை செம்பு பண்ணு கூற்றான குளிகைக்கு கொடுத்தாயானால் கொடுவேகமோடையிலே
ஆதம் பண்ண நாற்றான தது விளைந்து நெல்லா நாப்போல் நலமான சங்கத்தில் உயர்த்தி வேதை மூன்றான தேவி விடுபட்டு போவாள் முங்கியதோர் சங்கத்தை செந்தூரித்துண்ணே உன்னவே சங்கத்தின் செம்பு கேளு ஒளியாக பலம்பத்து நிறுத்து கொண்டு கண்ணவே ஐவேலி கொட்டை கோவை கலந்து நின்ற முசுமுசுக்கை மணித்தக்காளி பண்ணவே அழுக்குறா ஆருந்தானும் பலமும் வாங்கி சமமாக நிறுத்து கொண்டு திண்ணவே நிழலுலர்த்தி பூப்புடத்தில் சிறப்பாக வாங்கியல்லோ தைலஞ்செய்யே செய்யப்பா தைலத்தை விட்டாட்டு சிறக்கவே என் சாமம் வில்லை கட்டி மேயப்பா ரவிதனிலே யுலரப்போடு மெதுவாகச் சீலை மண்ணேழுஞ்செய்து வையப்பா வாழுகையில் தீயை மூட்டு மைந்தனே கைபாகம் நழுகிடாமல் பொய்யப்பா போகாமல் சரவுலையிலூது போக்கெல்லாம் மணிமணியாய் இறங்கும்பாரு இறங்குகின்ற சரக்கெல்லாம் எடுத்து கொண்டு எளிதாக கொடுக்குமும் மருந்து கூட்டி அரங்குகின்ற தைலத்தாளரை தெடுத்து அடவாகவில்லை தட்டி சரவுலையிலூது தாங்குகிற சத்தெல்லாம் எடுத்து கொண்டு சார்பாக முன்போல உருக்குமப்பா உறங்குகிற யானையைப் போல் சத்துவேக ஒரு நொடிக்குள் சூதமது விரைத்தப்போமே போமென்ற சூதத்தில் தங்கம் சேர்த்து பூவையாம் நாகமிட்டு கெந்தியிட்டு ஆமென்ற வாழுகையில் செந்தூரித்தால் அருணன் போல் செந்தூரமாகும்பாறு ஓமென்ற நவலோகம் நூற்றுக்கொன்று உயர்ந்ததுவும்பதினாறு மாற்றமாகும் தாமென்ற செந்தூரங்குன்றியுன்னு சதகோடிவருடமெல்லாம் உருநாளாமே ஆமென்ற வக்ராந்த சத்து கேளு அப்பனே பலம்பத்து நிறுத்து கொண்டு ஓமென்ற வெண்காரம் பலந்தானைந்து உயர்ந்து நின்ற கெந்தியது பலமுமைந்து வாமென்ற கௌரியது பலந்தான் ரெண்டு வளமான சிங்கியது பலந்தானாலு தேமென்ற மலை தேனாங்கதண்டு தேனு தீர்க்கமுடன் தானரை பாய்ச்சாமம் நாளே நாலான சாமமது வரைத்ததின்பு நலமான சரக்கதுவும் மெழுகதாகும் காலான மெழுகுதனை எடுத்துமைந்தா கலங்காமல் மூசைதனி லடைத்து கொண்டு மாலானரவிதனிலே காய வைத்து மார்க்கமுடன் குகைதனிலே ஏற்றியேதான் பாலான துரித்தியது நன்மதாகும் பாலகனே தானு வந்து ஊதிட்டாயே ஊத்தவேவங்கமது என்ன சொல்வேன் உத்தமனே களங்கென்ற சத்துமாச்சு நீதமுடன் சரக்கதுவும் சேர்ந்துமல்லோ நிற்களங்கமானதொரு வெள்ளையாச்சு தோதமுடன் சவளைக்கு நாளுக்கொன்று துப்புரவாய் தங்கமது ஒன்றும் கூட்டி வாதமது செய்வதற்கு வழியுண்டாக்கி வளமுடைய சத்துதனை யுருக்கிட்டாயே உருக்கிடவே ஏமனென்ற சத்துமாச்சு உத்தமனே கெந்தியது நாளுக்கொன்று வருக்கமுடன் சூதமது இடைதான் கெந்தி வளமாகதான் சேர்த்து பொடித்துமைந்தா பெருக்கமுடன் உப்புமென்ற பூநீரப்பா பேரான களஞ்சியது ஒன்றே சேர்த்து சுருக்கமுடன் பொற்கையான் சாற்றினாலே சுந்தரனே எரைத்திடுவாய் சாமம்னாலே சாமமது நாட்சாம மறைத்த பின்பு சாங்கமுடன் ரவிதனிலே காய வைத்து ஏமமென்ற பொடிதானும் காய்ந்த பின்பு எழிலான மரக்கல்லால் கொண்டுமேதான் நாமமென்ற வளையலது குப்பிதானும் நலமான சீலையது ஏழையஞ்செய்து வாமமுடன் பொடியதனை குப்பிக்கேற்றி வளமான மரக்கல்லு கொண்டு மூடே மூடியே ஏழு சீலை வலுவாட்டீனு செட்டீனுது உத்தமனே காட்டீனுந்தாரி எடுத்துமைந்தா தேட்டியேதளவாயாம் மண்பாண்டத்தில் தேற்றமுடன் மணல்தனை விரல் நாட்போடு கூட்டியே குப்பிவாட்டீனு தெரியுமட்டும் கூசாமல் மணலதனை போடு போடு வாடியே மயங்காதே எருண்மைந்தா கேள் வளமாக மேல் மூடி சீலை செட்டீனுயே செய்யவே சீலையதுவலுவாய்ச் செய்து ஜெயம் பெறவே வாழுகையா மேந்திரத்தில் பையவே பாண்டமதை எடுப்பிலேற்றி பாங்கான கணபதிக்கு பூசை செய்து துய்யவே மனோன்மணியால் பாதம் போற்றி துப்புரவாய்ச் சின்மயத்தை
மனதிலுன் நீ வெய்யவே நாற்சாமம் எரித்தபோது வேதாந்த சிந்தூரம் போலேயாச்சே. ஆச்சப்பா செந்தூர மென்ன சொல்வேன் அப்பனே, நாதாக்கள் செய்யும் வேதை மூச்சடக்கி காலாங்கினாதர்தாமும் மூதுலகில் சமாதி முகன் சென்ற போது பாச்சனுடனெந்தனுக்கு உபதேசித்த பாங்கான செந்தூர வேதையப்பா ஆச்சரியமானதொரு சித்து வேதை ஆகாகா நாதாக்கள் வேதைதானே. தானான செந்தூர மாறி பின்பு தாக்கான சோடசமாம் பூசை மார்க்கம் கோனான குருவருளை முன்னே எண்ணி கொற்றவனே லட்சமுறு மோதுவோது தேனான மனோன்மணியும் நிறுத்தஞ்செய்வாள் தேகமதிலுந்தனுக்கு வாதஞ்சித்தி மானான மகதேவர் கடாட்சத்தாலே மதியமுர்த்தம் கொண்டுமல்லோ வாழ்க்குவீரே. வாழ்க்கவென்றால் செந்தூரந்தனை எடுத்து வளமான வெள்ளியது நூற்றக்கொன்று தாழ்க்கவே தானுருக்கி கொடுத்தாயானால் தப்பாது மாற்று பனிரண்டதாகும் மூழ்கவே புடந்தனுக்கு ஏகாதப்பா மூதுலகில் நவகண்டர் செய்யும் வேதை வேள்விமுகன் தானிருந்து வம்பால் பூசை மேதினியில் செய்துமல்லோ வெடுத்திட்டாயே. எடுத்திடவே ஏமமது என்ன சொல்வேன் எழிலான வைப்பதுவும் பிறவித்தங்கம் கொடுத்திடவே செம்பதனில் நூற்று கொன்று கொற்றவனே தானுருக்கிக் கொடுத்த போது தடுத்திடாவர்ணத்து சோடகமுமாகும் தாக்கான செம்பதுவும் தங்கச் செம்பாம் கொடுத்திடா சமுசாரிக்கான வேதை கேசரத்திலிந்தவரும் செய்யலாமே. செய்யவே புலிப்பாணிமைந்தா கேளு செயலான மார்க்கமது இன்னன் சொல்வேன். துயனல்ல வக்ராந்த செந்தூரத்தை துப்புரவாயுண்டவர்க்கு பலனை கேளு வையகங்கள் நாலுயுகமிருக்கலாகும் வாகான செந்தூர மதித்த மார்க்கம் வெய்யப்புகள் வாசியைத்தான் மேல் நோக்காது மேனியது சிவப்பேரி மின்னும்பாரே. மின்னுமே தேகமது செந்தாழை வீசும் மிக்கானவாசியது கீழ்நோக்காகும் பன்னவே நெடுங்காலமிருக்கலாகும் பாங்கான தூலமது வழியாதப்பா சொன்னதொரு காலாங்கினாதர்வாக்கு துப்புரவாய் வையகத்தில் பொய்யாதப்பா நன்னயமாய் ஞானமென்ற பொருள்தான் காட்டும் நாதாந்த செந்தூர வேதைதானே. காணவே புலிப்பாணிமைந்தா கேளு காசினியில் திக்கெட்டும் கண்டு வந்தேன் தேனவே சீனபதித்தன் நிற்சென்று தோற்றமுடன் காலாங்கிநாதர் பக்கம் வேணபடி சமாதி முகந்தானிருந்து வெகுகால மகிமையெல்லாம் கண்டு வந்தேன் ஆணவங்கள் தானொடுங்கி குளிகை பூண்டு வப்பனே நாற்றிசையும் சுத்தினேனே. சுத்தினேன் மலைவளங்கள் நானும் கண்டேன் சுந்தரனே சாத்திரங்கள் சமாதி கண்டேன் எத்திசையும் பதினெண்பேர் நவகோடிதானும் எழிலான நாற்பத்தெண் முனிவரோடும் புத்தியுள்ள இதிகாச புராணம் யாவும் புகழான சித்து முனியாயுர்வேதம் பத்தியுடனாராய்ந்து உளவு கண்டு பாங்கான சாஸ்திரத்தை பாடினேனே. பாடினேன் போகரேழாயிரந்தான் பாங்கான காண்டமது சத்த காண்டம் தேடினேன் யோகமது வட்டவேதை தெளிவான ஜாலங்கள் கருவு மார்க்கம் நீட்டியதோர் பிறப்பு ரூபாவர்ணம் கெடிதான இந்திரமாம் ஜாலப்போக்கு கூடியதோர் மந்திரமாம் தந்திரப்போக்கும் குறிப்பான மாற்றமது அமைத்திட்டேனே. அமைத்தேனே மதர்காண்டன் தன்னிலப்பா வப்பனே யோகிகளுக்கான மார்க்கம் நிமைப்பொழுது தவப்பொழுது மழியாவண்ணம் நீட்டாழியுலகுமது முடிவு மட்டும் தமையான அத்விஞானந்தன்னில் தப்போதனர்கள் ரிஷிகள் முதல் கூறாவண்ணம் சுமை போன்ற ஞானமெனும் வடிவந்தன்னை சூட்சமுடன் கொட்டி வைத்தேன் கூர்மிப்பாரே. பாரேதான் எந்தனது காண்டமேழு பான்மையுடன் கண்டவர்க்கு எல்லாஞ்சித்தி நேரேதான் பன்னீராயிரத்து கொப்பாய் நேர்மையுள்ள தைத்தியனார் கூறும் நூலில் வேரோடும் சொல்லியதோ ஞான மார்க்கம் வேதாந்த சின்மயத்தை வெளியதாக்கி கூறோடு முதற்காண்டந்தன்னிலேதான் கூறினேனே சங்கையறக் கூறினேனே. கூறினேன் போகரேழாயிரந்தான் குருவான நூலிதுதான் சத்தகாண்டம் மீறியதோ
இன்னோலக்கெந்த நூலும் மேதினியில் செய்தவர்காருமில்லை தேரியதோர் கும்பமுனி பன்னீராயிரந்தான் சிறப்பான நூலென்றே செய்யலாகும் ஆரியதோர் போகரேழாயிரந்தான் வப்பனே முதற்காண்டம் முற்றதாமே.